ஒரே நேரத்துல நிறைய விஷயங்கள வந்து செஞ்சா, நிறைய டயத்த வந்து சேவ் பண்ணலாம். ஆனா, ஒரே நேரத்துல நிறைய விஷயங்கள வந்து செய்யறது நல்லதா? மல்டி டாஸ்கிங் பண்றது நல்ல விஷயமா? லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள அச்சீவ் பண்ணாங்களே, அவங்க எல்லாருமே வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணவங்களா? ஆனா ரிசர்ச் அப்படி சொல்லலையே. மல்டி டாஸ்கிங் பண்றது வந்து நல்லதுக்கு இல்லன்னு சொல்லுதே. அப்ப எதுதான் கரெக்ட்டு? இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த எபிசோடு வந்து உங்களுக்கு தீர்வு தரும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பவர் ஆஃப் யுவர் செல்ஃப் ஏ பாலா. எவ்ரி ஃப்ரைடே ஈவினிங் 7:00 நம்ம பாட்காஸ்டோட புது எபிசோடுகள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. அதை நீங்க மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம பாட்காஸ்ட்டை ஃபாலோ பண்ணி எப்போதும் இணைப்புல இருக்க. அந்த மனைவி தன்னுடைய கணவருக்கு ஆசையா சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமைச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு தன் கணவன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு அந்த சாப்பாடை எல்லாத்தையும் கொண்டு டைனிங் டேபிள் வைக்கிறாங்க. அந்த டைனிங் டேபிள்ல வச்சுட்டு தன்னோட கணவருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னோட கணவர் வராரு. அவருக்கு ஆசையா அந்த சாப்பாடை வந்து சர்வ் பண்றாங்க. அதை சாப்பிடும்போது கணவர் வந்து எதுவுமே சொல்லல. ஒரு பக்கம் போனை பார்த்துக்கிட்டு அவர் வாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இதனால அந்த மனைவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிருது. ஏமாற்றம் அப்படிங்கிறது சாப்பாட்டுல மட்டும் இல்ல, அந்த கல்யாண நாள்லயும் தான். அன்றைய தினம் அவங்களுக்கு வந்து கல்யாண நாள் வேற. அதையும் வந்து அந்த கணவர் மறந்துருந்தாரு. இதெல்லாம் தாண்டி அந்த கணவர் வேலைக்கு போறாரு. போன இடத்துல தன்னோட ஃப்ரெண்டு வந்து ஹாப்பி மேரிட் லைஃபா அப்படின்னு சொல்லும்போது தான் அவருக்கு ஞாபகமே வருது. அன்னைக்கு வந்து அவரோட கல்யாண நாள் அப்படின்ட்டு உடனடியா நேரா போய் மேனேஜரை பார்த்துட்டு லீவ் கேட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு போறாரு. சின்ன சின்ன விஷயங்கள் மல்டி டாஸ்கிங் பண்றதுனாலே நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மறந்துருந்தோம். ஜென்ரலாவே நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு மல்டி டாஸ்கிங்கை பத்தி நம்ம முதல்ல பார்க்கலாம். கார் ஓட்டும் போதோ இல்ல பைக் ஓட்டும் போதோ பாட்டு கேட்கறது. ரெண்டாவது, பார்க்கு போறோம். எதுக்கு? வாக்கிங்காக போவோம். அங்க வாக்கிங் போகும்போதுமே வந்து போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறது. அடுத்தது ஃபோன் இல்லைனா வந்து டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்றது. இது எல்லாமே வந்து மல்டி டாஸ்கிங்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதுவுமே வந்து மல்டி டாஸ்கிங் தான். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு பைக் ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கிட்டோமே. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங் கேட்டுக்கிட்டே வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட ஃபோக்கஸ் வந்து உங்களோட சாங் மேலே கவனம் போயிருச்சு அப்படின்னா உங்களால் வந்து டிரைவிங் மேலே வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதனால் பின்னால் வரக்கூடிய வண்டிக்காரங்க ஒரு ஹார்ன் அடித்தால் கூட உங்களுக்கு வந்து சரியாக ரியலைஸ் ஆகாது. ஒருவேளை உங்களோட ஃபோக்கஸ் வந்து உங்களோட டிரைவிங் மேலே இருந்தது அப்படின்னா உங்களால் வந்து அந்த சாங் வந்து லிசன் பண்ண முடியாது. ரெண்டு இதுக்கு மேலேயுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டையுமே வந்து உங்களால் வந்து சரியாக செய்ய முடியாது. சில இடங்களில் வந்து ஒரு புதுசாக ஒரு பர்சனை மீட் பண்ணியிருப்பீங்க. 10 நிமிஷத்தில் அவங்களோட பேரை மறந்துருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் அவரை மீட் பண்ணும்போது இன்னொரு விஷயத்தை ஏதாவது செஞ்சுருப்பீங்க. அந்த ஒரு மல்டி டாஸ்கிங்கால் அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகிருக்காது. எப்போ வந்து இந்த மைண்ட் வந்து ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணலையோ அப்போ வந்து அந்த விஷயத்தை வந்து ஸ்டோர் பண்ணாது. இதனால தான் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட ஃபோக்கஸை லூஸ் பண்ணும்போது அவங்க படித்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரீகால் பண்ண முடியலை. அதனால் வந்து நிறைய இடங்களில் அவங்களால வந்து ரிமெம்பரும் பண்ண முடியறது கிடையாது. இதெல்லாம் தாண்டி எப்போ வந்து மல்டி டாஸ்கிங் பண்ண ஆரம்பிக்கீங்களோ அந்த இடத்துல நிறையா மிஸ்டேக்ஸும் வர ஆரம்பிக்குது. இப்போ சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ யார்ட்டையோ ஃபோன் பேசிக்கிட்டே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் எக்ஸ்பைரி டேட்டோ அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஸோ எக்ஸ்பைரியான பொருட்களை வாங்குறதுக்கான சான்ஸும் இருக்குது. அந்த மாதிரி மிஸ்டேக்ஸும் எப்போலாம் வந்து மல்டி டாஸ்கிங் பண்ண போகும்போது வந்துக்கிட்டு இருக்குது. எப்போ அந்த டாஸ்க் வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கீங்களா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு டாஸ்க்கை மாற்றிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த மைண்டுக்குள்ளே ஒரு குழப்பம் வர ஆரம்பிச்சிது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாகவும் ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதிரி மல்டி டாஸ்க் பண்ணும்போது பிரச்சனைகள் வருது. இந்த மல்டி டாஸ்க் வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா டூ ஒன் திங் அட் ஒன் டைம். ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதாவது இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து மைண்ட்ஃபுல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு மீது கான்சியஸாக செய்கிறது. அதாவது ஒரு விஷயம் சாப்பிட்றீங்கன்னு வைங்களேன், அந்த சாப்பாடை ருசித்து சாப்பிட்றது. சாப்பாட்டில் என்னெல்லாம் போட்டிருக்கிறாங்க, சாப்பாடோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட முழு கான்சியஸும் அது மேலே இருக்கிறது. இல்லை வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா நடக்கும்போது சுற்றி என்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இந்த விஷயங்களை என்ஜாய் பண்ணிக்கிட்டு முழு விஷயம் உங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே வந்து அது மேலேயே இருக்கும். உங்களோட எல்லா ஃபோக்கஸுமே எங்கே இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல இருக்கும். ஒரு கான்வர்சேஷன் பண்ணுறீங்க, ஒரு பர்சன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த கான்வர்சேஷனில் இருக்கும். அதனால் உங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் அங்கே இருக்கனால ஹார்ட்லி க்ளோஸாக பேசிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி எப்போ ஒரு விஷயத்தை வந்து ஒரு நேரத்தில் செய்கிறீங்களோ அப்போ வந்து உங்களால் மல்டி டாஸ்க் அதை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஒரு டிஸ்ட்ராக்ஷன் எல்லா இடத்துலையும் வரனால அதுக்குன்னு டைம் அலாட் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் இதை பண்ணலாம், இந்த நேரத்தில் இதை பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் அதுக்குன்னு டைம் அலாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து மிங்கிள் பண்ண மாட்டீங்க. இப்போ சோசியல் மீடியாவை அந்த நேரத்தில் யூஸ் பண்ணுவோம், இந்த நேரத்தில் பர்சன்ட்ட பேசுவோம், இப்படிலாம் வந்து டைம் அலாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதையுமே வந்து மிங்கிள் பண்ண மாட்டீங்க. அதனால உங்களோட ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரே இடத்துல இருக்கும். உங்களோட அவுட் சைடு டிஸ்ட்ராக்ஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இப்போ கண்டினியூஸாக உங்களோட டிஸ்ட்ராக்ஷன் வந்து உங்களை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நிறைய டெக்னாலஜி இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி டேர்ன் ஆஃப் பண்ணுங்க. இப்போ மல்டி டாஸ்க் எதனால் வருது? ஒரு விஷயத்தை செய்யும்போது இன்னொரு விஷயம் இன்டரப்ட் ஆகுது. அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த விஷயத்துக்கு டாஸ்க்கு போகிறீங்க. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்த விஷயத்துக்கு போகிறீங்க. இந்த மாதிரி வந்து மல்டி டாஸ்கிங் ஒரு டாஸ்க்லேருந்து இன்னொரு டாஸ்க் போய்கிட்டே இருக்கனால தான் வருது.
அதனால் ஒரு முடிஞ்ச அளவுக்கு அந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி அதை எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதே போல் பிரெயினுக்கு நோ சொல்லுங்கள். ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி தூண்டும்ல, அப்போது நோ, என்னால் அதை செய்ய முடியாது, இந்த டாஸ்க்கு முடிச்சுட்டு தான் நான் அதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நோ சொல்லி பழகுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சோம் அப்படின்னா வந்து இந்த மைண்ட் வந்து மல்டி டாஸ்க் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து நிறுத்திடலாம். மல்டி டாஸ்க் அப்படிங்கிறதுனால நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் வருது. ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், உங்களோட கான்சியஸை ஒரே இடத்துல வச்சு பாருங்கள், உங்களோட ஃபோக்கஸ் மிஸ் ஆகாது. அதே நேரம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தையும் நல்லா நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த எபிசோட நிறைவு செய்கிறேன். நம்ம பாட்காஸ்டை பற்றிய கருத்துக்களை நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின்ல PA பாலா அப்படிங்கக்கூடிய ப்ரொஃபைலில் நீங்கள் எனக்கு எப்போதுமே வந்து மெசேஜ் பண்ணலாம். எப்போதும் இணைந்திருங்கள் பவர் ஆப் யுவர் செல்ஃபுடன். அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.